ஹலோ கைஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக். நியூ வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான். பட் வந்து இதே ஒரு விலாகாக பண்ணிடுவோம். அதாவது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போயிருப்போம். அந்த இடத்துக்கு போயிட்டு, ஏன்னா அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சொதப்பிடுச்சு அந்த விலாகு. ஒரு சில இடத்துல வந்து நான் முக்கியமான வியூலாம் காமிக்கல, அப்போ நிறையா வந்து நடந்துச்சு. அதனால் அப்படியே இது ஒரு விலாகாகவே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. ஓகேவா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து இது புது ஃபோன். ஓகேவா? புது ஃபோனில் அம்மாவோட ஃபோன் வாங்கி நான் வச்சுருக்கேன். ஓகேவா? என் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு இதனால் ஒரு ஃபோன் ஒரு ரிப்பேர் ஆகிடுச்சுன்னே சொல்லலாம். ஓகேவா? ரிப்பேர் ஆகிடுச்சு. இது ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படியே சொல்லிடலாம். என்னால் எடிட்டிங் எதுவுமே பண்ண முடியாது. ஓகேவா? பண்ண முடிச்சு இப்போதைக்கு வீடியோ போட முடியல. ஏன்னா இந்த ஃபோனில் வந்துட்டு அந்தளவுக்கு நான் அதில் வந்துட்டு ஒரு 2-3 கண்டென்ட் வச்சுருந்தேன். அது அப்படியே இதாகிடுச்சு. அதை வந்து ரெக்கவர் பண்ண முடியுமா என்னென்னு எனக்கு தெரில. ஏன்னா நான் வந்து மெமரி கார்டு எதுலேயுமே இது பண்ணல. மொபைலோட ஸ்டோரேஜில் தான் எல்லாமே சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ஃபோன் வந்து தண்ணியில் நனைஞ்சிதான். தண்ணியில் கூட நனையல. திடீர்னு ஒரு மாதிரி பிளிங்காக ஸ்க்ரீன் இருந்துச்சு. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே போயிடுச்சுங்கிறாங்க. ஓகே, இது எல்லாம் நடக்கிறது தான். பட் வந்துட்டு என்னால் இப்போதைக்கு எப்படி வீடியோ போடுறதுன்னு என்னால் தெரில. ஓகேவா? அதனால் இதோட இன்ஃபர்மேஷன் அப்படியே சொல்லிவிட்டு இது ஒரு விலாகாக பண்ணிடலான்ட்டு. ஓகே, அதை விடுங்க. அதை வந்து முடியட்டும். என்ன ஆனாலும் அது வந்து நமக்கு ஒரு இதாகவே எடுத்துப்போம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த கோயில் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்மலிங்கேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த ஃபோனை வந்து நான் காமிக்கிறேன். ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்க அந்த போச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, ஸ்க்ரீன் ஒரு மாதிரி பிளிங்காக இருந்துட்டு. அந்த ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்சங் S8, ரொம்ப பழைய மாடல். ஓகேவா? அதனால் அந்த ஃபோனுக்கு டிஸ்பிளே கிடைக்காது. பட் வந்துட்டு இந்த ஃபோனை வச்சு தான் நான் இது பண்ண போகிறேன். எப்படி எடிட் பண்ணுன்னு கூட தெரில. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அளவுக்கு நம்மளால் சமாளிக்க முடியும். ஆனால் சமாளிக்க முடியுமா தெரில. பட் சமாளிப்போம். பட் வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகும். டிலே ஆனாலும் அது வந்துட்டு கூடிய விரைவில் அந்த இது விஷயம் முடிஞ்சிடும். ஓகேவா? ஏன்னா எல்லா விஷயமும் ரொம்ப நிரந்தரமாலாம் எல்லாமே இருக்க போகிறது கிடையாது. எல்லாமே ஒரு சில நாள் தான். அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சிடும். ஓகேவா? இதெல்லாம் ஒரு பெரிய இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. கொஞ்ச நாளைக்கு தான் இதெல்லாம் முடிஞ்சு போயிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம வாட்டுக்கு எப்பவும் போல் எப்பவும் போல் நம்ம இதை பார்த்துக்கலாம். நானும் சமாளிச்சிட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் ஷார்ட்ஸை போட்டு தான் இது பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம். கூடிய விரைவில் வீடியோஸ் வரும். உங்களோட ஒவ்வொரு லவ் அண்ட் சப்போர்ட் தான் எனக்கு உங்களோட ஒவ்வொரு சப்போர்ட்டும் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, நான் வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு நான் கேமரா ஆன் பண்ணலான்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி இருந்துச்சு. இந்த போன வாரம் ஃபுல்லாக சரியான மழை. கோயம்புத்தூர் ஃபுல்லாக தட்டி எடுத்துருச்சு. அந்த மழையில் ஃபுல்லாக நான் நல்லா நினைஞ்சு கையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது வந்துட்டு கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை இல்லை மாட்டுன்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிட்டேன். என்ன நான் டிலே பண்ணி வச்சுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நான் ஃபோன்லேயே வச்சுருக்கேன். அப்லோடும் பண்ணல, எடிட்டிங்கும் பண்ணல, எதுவுமே பண்ணல. நான் பாட்டு ஃபோன்லேயே வச்சுக்கிட்டேன். அதுதான் நான் பெரிய தப்புன்னே சொல்லலாம். சரி விடுங்க, அது வந்துட்டு எல்லாம் நடக்கிறது தான், பார்த்துக்கலாம். கொஞ்சம் கேமரா ஆஃப் பண்ணிக்கலாமா? ஓகே கைஸ், நம்ம வந்துட்டு ரொம்ப தூரம்லாம் இல்லை. மிஞ்சி போனால் ஒரு 2 கிலோமீட்டர் வந்திருப்போம். இந்த இடம் வந்து ரொம்ப ஷார்ட்டான ஏரியாங்கிறதுனால நான் வந்துட்டு வீடியோ வந்துட்டு முக்கியமான பக்கத்தில் ட்ரெயின் போய் சூப்பராக. நான் வந்து இப்போ கூட எதுக்காக வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இங்கே வெளியே வந்திருக்கே தவிர வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா நான் வந்து ஒரு விஷயம் மாட்டுச்சுன்னா யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஓகேவா? என்ன விஷயமா இருந்தாலும் அதை வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். நான் வந்து அதை வந்து எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிட்டேன், முடியல. ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டில் இதை விட ரொம்ப யோசிச்சுட்டு நானே என் மைண்டுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துப்பேன். இப்போ வந்து ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிட்டேன். பட் வந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஓகேவா? அதனால் இப்போ கூட மைண்டில் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் வெளியே வந்திருக்கேன். வேறு இதுவும் இல்லை. இப்போக்காக தான் நான் ஃபஸ்ட் வீடியோலாம் இந்த ரோட் வியூ இல்லை, இதெல்லாம் காமிச்சிட்டேன். இதுக்கு மேலே ஒரு சில குழியாக ஒரு ஆஃப் ரோடிங்காக வரும். அந்த ரோட் வியூ காமிக்கிறதுக்காக தான் நான் கேமரா வந்துட்டு ரெக்கார்டு ஆகும்னு நினச்சேன். வந்து ஆகாமல் விட்டுருச்சு. இப்போ கரெக்டாக ஆகும் தான் நினைக்கிறேன். ஓகேவா? ஆகுமான்னு தெரில, பார்ப்போம். ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்குது. அந்த இடத்துல மட்டும் போய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா தான் கொஞ்சம் பிரச்சனை. அங்கே ரைட் சைடில் தெரியுது பார்த்தீங்களா ஒரு கோயில், அங்கே தெரியும்னு நினைக்கிறவங்களுக்கு. ரைட் சைடில் ஒரு கோயில் தெரியும் பாருங்க, அப்படியே மலை அந்த கோயில் தான் இப்போ போக போகிறோம். சூப்பராக இருக்குது அந்த கோயில். எனக்கு ஒரு நாள் போகணுன்னு ஆசை. எனக்கு வந்துட்டு நம்ம எப்பவுமே சோலோவாக போகிறனாலேயே அந்த இடத்துக்கு போக முடியலையா என்னன்னு தெரில. ஆனால் அந்த கோயிலுக்கு நான் வந்துட்டு ரொம்ப நாளாக போகணுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன் தவிர இப்போ வரைக்கும் போனதாக இல்லை. போயிருக்கேன், ஆனால் அது இந்த ஒரு படிக்கட்டு மாதிரி ஏறும், அந்த இடத்துக்கு வந்து போனதே இல்லை. அதாவது கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு யாராவது போயிருந்தீங்கன்னா
இந்த வீடியோ வந்துட்டு இதில் உட்காந்துட்டு அதை வந்து பேசினா அவ்வளோ நல்லா இருக்காது, ஒரு இன்ட்ரெஸ்டிங் போகாது. நான் அப்படியே இதை வந்து மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணதாகவும் இருக்கும், நான் வந்து உங்கள்கிட்ட சொன்ன மாதிரியாகவும் இருக்கும். ஓகேவா? அதனால மட்டும்தான் இந்த வீடியோ. மற்றபடி நான் இதை வந்து 2-3 வீடியோவாக இந்த இடத்த போடணுன்னு எனக்கு வந்து ஆசையே கிடையாது. ரோடு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குல்ல. இந்த இடத்துல எனக்கு வண்டி ஓட்டணும்னு ரொம்ப பிடிக்கும். பட் வந்துட்டு நான் இந்த ஒரு வாரமாக நிறையா இடத்த வந்து வண்டி ஓட்டிட்டேன். ஒரு சொல்லப்போனால் ஒரு 1000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டிட்டேன். ஓகேவா? ஒரு வாரத்தில். அதனால இது வந்து அவ்வளோ பெரிய விஷயமா தெரில. பரவாயில்ல, 1000 இல்லை 1500 கிலோமீட்டர் பக்கம் வண்டி ஓட்டிட்டேன். இந்த ஒரு வாரத்தில் 1500 கிலோமீட்டர் பக்கம் வண்டி ஓட்டிட்டேன் பாருங்களேன். 1500 இல்லை ஒரு 1000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டிருக்கோம். ஓகேவா? அதனால இது அவ்வளோ பெரிய விஷயமாகவே எனக்கு தெரில. பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த இதால் காமிக்க முடியல. பட் பரவாயில்ல, கூடிய விரைவில் உங்களுக்கு வீடியோ கேப்சரோட நம்ம வந்து நிறையா ரைட்ஸ் பண்ணுவோம்னு எனக்கு வந்துட்டு நம்பிக்கை இருக்குது. நடக்கும், கூடிய விரைவில் நடக்கும். ஓகேவா? அது ரொம்ப நாள்லாம் இல்லை, ரொம்ப பக்கத்தில் தான் அந்த நாள் இருக்குது. அது எப்போ நடக்கும்னு பார்ப்போம். நடக்கும்போது பார்ப்போம் இல்லை, கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அது நடக்கும்போது நான் அந்த இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அதை ஒரு ஞாபகப்படுத்துகிறேன். ஓகேவா? இப்போ நம்ம எங்கே போய் போகிறோம்? ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போ ரைட் எடுத்து ஒரு மலைக்கு ஏறணும். அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போயிடலாம். ஓகேவா? இப்போ வந்து அந்த அண்ணன் வந்தார் பார்த்தீங்களா, லெஃப்ட்டு, அந்த லெஃப்ட்டு தான் நம்ம எடுக்கணும். என் இண்டிகேட்டர் சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாங்கினதுலேருந்து ஒரு மாதிரி சவுண்டு கேட்டிருக்கு. அது வந்து டிசைனே கிடையாது. ஓகேவா? நம்ம வண்டியில் வந்து வாங்கும்போதே அந்த பிரச்சனை இருந்துச்சு. சரி, இதுக்கு மேலே அவன் சொல்லி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தான் விட்டுட்டேன். ஆனால் வந்து அவங்க வந்துட்டு ஒரு ஷோரூமில் வந்து வண்டி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு எதாவது பிரச்சனையாக இருந்தால் வண்டியை சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், இல்லைனா அதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும். ஓகேவா? அந்த பிரச்சனையை. ஆனால் இப்படி பண்ணாங்கன்னா கடுப்பாகும் ஒரு சில இடத்துல. ஏன்னா நமக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, வண்டி நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்குறாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு நம்மக்கிட்ட இப்படிலாம் சொல்லிக்கிட்டு ஒரு இன்னும் லெஃப்ட்டில் ஒரு ரோல் போகலாமா? வரும்போது போகலாங்க. இப்படிலாம் எதுக்கு சேல் பண்ணுறாங்கன்னு தெரியல. ரோட் வீ சூப்பராக இருக்குல்ல. கோயில்கிட்ட வந்துட்டோமோ? ஆமாம், கோயில்கிட்ட வந்துட்டோம் கைஸ். இதுக்கு மேலேயே நம்ம பெரிய விலாக்லாம் பண்ணுவோம். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள், கூடிய விரைவில் நடக்கும். வீட்டில் ஒரு ரோடு போச்சு பார்த்தீங்களா, அந்த ரோடை போயிட்டு நம்ம கிட்ட பார்த்துட்டு மறுபடியும் நம்ம ரிட்டர்ன் வரலாம். ஓகேவா? நான் வந்து மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக தான் இப்போ வெளியே வந்தேன்னு சொன்னேன். கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு நல்லா இருந்திருக்கும். நான் கிளம்பும்போது லைட்டாக மழை வர மாதிரி இருந்துச்சு, அதனால நானும் கிளம்பிட்டேன். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா மழையே வரல. மழை வர மாதிரியே இல்லை. ரோடு எங்கே போகுது? இது கீழே தான் இறங்குதோ? ட்ரெயின் ட்ராக் கிட்ட போகுது. ஓகே, நான் வந்துட்டு உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே லவ்வை வந்துட்டு ஒவ்வொரு வீடியோவுக்கும் தாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு அப்போ தான் நான் தெரிஞ்சுக்க முடியும். பார்ப்போம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கூடிய விரைவில் எல்லா பிரச்சனையும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகேவா? நான் மறுபடியும் சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது. இஞ்சி பண்ணுவோம், ஒரு வாரம் 2 வாரம். ஓகேவா? எல்லாமே சரியாயிடும். அதுக்கப்புறம் சீக்கிரம் நான் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எடிட்டிங் பண்ணி வீடியோ போடுறேன். பார்ப்போம். சரி, லவ் யூ, பை.